ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு அப்ளிகேஷனை பற்றி சொல்லி தரப்போகிறேன். அந்த அப்ளிகேஷன் பேர் நம்ம மொபைலில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீனில் நம்ம டைரெக்டாக லைவ் வால்பேப்பராக செட் பண்ணிக்கலாம். அதுவும் மழை பெய்கிற மாதிரி ஒரு செடி இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தா நம்மளுக்கே நம்ம மொபைலில் பார்த்தா சூப்பராக பிடிக்கும். டிஸ்பிளே நம்ம எல்லாத்தையும் பார்த்து கவர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வைக்கணும்னா அதுக்கு டைரெக்டாக நீங்கள் ரெயின்ஸ்டார்ம் வீடியோ லைவ் வால்பேப்பர் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பாரில் இப்படி சர்ச் பண்ணிங்கனாலே வரும் டைரெக்டாக. அதான் அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணி டைரெக்டாக இன்ஸ்டால் பண்ணுங்கள். நெட்டு ஸ்பீடாக இருந்தால் வேகமாக டவுன்லோட் ஆயிரும். என்னோடது நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். சீக்கிரம் கொஞ்சம் நேரத்தை டவுன்லோட் ஆன பிற்பாடு நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம். அதனால் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ அந்த அப்ளிகேஷன் டைரெக்டாக ரெயின்ஸ்டார்ம் வீடியோவில் இப்போ வால்பேப்பர் அப்படின்னு வருது. நம்ம அதை செட்டிங்ஸு போகிறோம். செட்டிங்ஸில் போய் நம்ம எந்த வீடியோ வேணாலும் வச்சுக்கலாம். செட் லைவ் வால்பேப்பர் லோட் ஆகிட்டுருக்கு. அந்த அப்ளிகேஷன் அஞ்சுனு இல்லைங்க. அந்த அப்ளிகேஷனில் மழை பெய்கிற மாதிரி நம்ம டைரெக்டாக வச்சுக்கலாம். செட் பண்ணிட்டா முடிஞ்சு செட் ஆகிடும். இதே மாதிரி நிறையா இது இருக்குது. இப்போ ஸ்க்ரீனில் மழை பெய்கிற மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இதுலேயே நிறைய அட்வான்டேஜான மாற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது, பிரைட்டாக இருக்குது. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற மெத்தடை. அதே மாதிரி போய் அந்த லிங்க்கில் போய் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.